guys, welcome back to our YouTube channel. தமிழ்நாடு ரொம்ப பரபரப்பா இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க விஷயம் எதை பத்தி பாத்தீங்கன்னா தளபதி சாரோட 65th ஃபிலிமோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகிறது பத்தி தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரிலீஸும் ஆயிடுச்சு. அது பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நெல்சன் சார். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அனிருத் சார் தான். இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு பாத்தீங்கன்னா கலாநிதி மாறன் சார். இந்த படத்துல விஜய் சாருக்கு வந்து பேரா வந்து பூஜா ஹெட்ஜே வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நெல்சன் சார் பத்தி சொல்லணும்னா 2018 வந்து கோலமாவு கோகிலான்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணி செம்மையா ஹிட் ஆச்சு. அதுல வந்து யோகி பாபு சார் கூட நயன்தாரா நம்ம கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ஃபிலிம் வந்து டைரக்ட் பண்ணாரு. அதுல வந்து இந்த செல்லமா செல்லமா சாங்லாம் செம்மையா ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு. அது இன்னும் ரிலீஸ் ஆகல. அதுக்கு அடுத்ததான் வந்து இப்போ தளபதி சாருடைய 65th ஃபிலிம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதோட ஃபர்ஸ்ட் லுக் தான் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோ. வாவ், சூப்பராக இருக்குல்ல. ஃபைனலாக விஜய் சாரோட மூவி நேம் பீஸ்ட்னு வெளிவிட்டிருக்காங்க. தளபதியை சுற்றி ஒரே புகை மண்டலமாக இருக்குது. கையில் வேற கன்லாம் வேற வச்சுருக்காரு. பீஸ்டோட ஃபாண்ட்டே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குல்ல. ஏதோ ஒரு சிந்தனையில் கன் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தளபதி 65 ஃபர்ஸ்ட் லுக் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் அவர் சேனல். டாட்டா, பை பை.